அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பைக்கில் பிரேக் பிடிக்கிறப்ப சத்தம் வரும். அதாவது விசில் சத்தம் மாதிரி நல்லா சவுண்டாக கேட்கும். அந்த சத்தம் ஏன் வருது, அதை வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. முதல்ல நம்ம சத்தம் ஏன் வருதுன்றதை பார்க்கலாம். முதல்ல சத்தம் ஏன் வருதுன்னா, நம்ம பிரேக் ஷூ இருக்குது பாருங்கள். பிரேக் ஷூ இந்த கேப்பில் வாட்டர் போனால் அந்த மாதிரி சத்தம் வரும். அதாவது அது உள்ளே நம்ம வாட்டரே போகலையே, ஏன் அந்த மாதிரி சத்தம் வருதுன்னா, நீங்கள் அதுவும் காலையில் வண்டி ஸ்டார்ட் பண்ணி போகிறப்ப தான் அந்த சவுண்டு அதிகமாக கேட்கும். அப்போ ஏன் வருதுன்னா, நீங்கள் பனியில் இல்லை வண்டியை வெளியே விடுறப்ப இந்த கேப்பில் பனி உள்ளே போகும். பனி தண்ணி அந்த மாதிரி ஏதாவது வாட்டர் உள்ளே போனால் மட்டும்தான் அந்த மாதிரி சத்தம் வரும். சரிங்களா? அந்த சத்தத்தை இப்போ நம்ம எப்படி குறைக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் பைக்கை நீங்கள் மழையில் நிறுத்திட்டு போகிறப்ப இல்லை பனியில் விடுறப்ப மட்டும்தான் இந்த சத்தம் வரும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த சத்தத்தை எப்படி நிறுத்தலான்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் முதல்ல உங்கள் வீலை ரிமூவ் பண்ணணும். வாங்க, நான் உங்களுக்கு வீலை கழட்டி அதை என்ன பண்ணால் அந்த சத்தம் நிற்குன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீல் நெட்டை லூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் பஞ்சர் போகிறப்ப வீல் எப்படி கழட்டுவீங்களோ அதே மாதிரி வீலை தனியாக கழட்டிடுங்க. சரிங்களா? முதல்ல அது வீல் நெட்டு லூஸ் பண்ணி எடுத்துருங்க. வீல் நெட்டு தனியாக எடுத்ததுக்கப்புறம் இந்த இருக்க பாருங்கள், உள்ள ட்ரம் போல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரம் போல்ட்டும் லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துருங்க. இந்த ட்ரம் போல்ட்டை ஃப்ரீயாக லூஸ் பண்ணி எடுத்துகிட்டு இது பாருங்கள், இதையும் கழட்டி தனித்தனியாக பிரிச்சுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, பிரேக் இருக்குது பாருங்கள். இந்த பிரேக்கோட இது மட்டும் ஒரு 5 த்ரெட் ஒரு 6 த்ரெட் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீல் கட்டுறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதனால் இதையும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இங்கே வீல் ராட் இருக்குது பாருங்கள், அதையும் வெளியே எடுத்துடுங்க. வீல் ராடை வெளியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வீல் ஃப்ரீயாக தனியாக வெளியே வந்துடும். இங்கே பாருங்கள், சாக்கெட்லேருந்து வெளியே வந்துருச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் பிரேக் ஷூ இருக்குது பாருங்கள். இது நீங்கள் இப்படி நார்மலாக எடுத்திங்கனாலே தனியாக வந்துடும். இப்போ வீலை என்ன பண்ணுறீங்கன்னா, வீலை தனியாக வெளியே எடுத்துருங்க. பிரேக்லேருந்து வீலை தனியாக பிரிச்சுடுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பிரேக் ஷூ கழட்டியாச்சு. எப்போவுமே நீங்கள் பிரேக் ஷூ மாற்றுறப்ப ஒரிஜினல் பிரேக் ஷூ ஒரிஜினல் கம்பெனி ஐட்டமாக பார்த்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா டூப்ளிகேட் வாங்கி போட்டிங்கனாலும் அந்த மாதிரி சத்தம் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரிஜினல் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பிரேக் ஷூலையும் வீல் அப்புலையும் தான் எப்படி சத்தம் வராமல் இருக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். முதல்ல இந்த பிரேக் ஷூ இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் பிரேக் லூஸ் பண்ணிருக்கீங்களா, அப்படியே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, வீல் இங்கே இருக்குது பாருங்கள், பிரேக் ஷூ மேலே ஆக்ஸா பிளேடு பாருங்கள். ஆக்ஸா பிளேடில் சின்னதாக வரியாக இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். நான் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி சின்னதாக இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு, இந்த மாதிரி ஒரு 3 கோடு, ஒரு இதில் 3 கோடு. அதே மாதிரி மறுபக்கம் இருக்குது பாருங்கள், மறுபக்கத்துலேயும் அதே மாதிரி ஒரு 3 கோடு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது எதுக்காக இந்த மாதிரி கோடு போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி சத்தம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த ப்ராப்ளம் கொஞ்சம் ஆகலை அப்படின்னா, அதுக்கு என்ன ப்ராப்ளத்தினால அந்த சத்தம் வரும்ன்றதை நான் உங்களுக்கு வேறு ஒரு விளக்கமும் சொல்கிறேன். இந்த மாதிரி கோடு வரியாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ வாங்க, இந்த ஹப்பில் வந்து எதனால் சவுண்ட் வரும் அப்படின்னா, இது உள்ளே நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா வரியாக இருக்கும். வரினா ஒரு இடம் தேஞ்சிட்டு ஒரு இடம் தேயாமல் கொஞ்சம் மோடு பள்ளமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் உங்கள் பைக்கில் வர சத்தத்தை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எம்எஸ் ஷீட்டில் நல்லா தேய்ச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்லா ஒயிட்டாக வர மாதிரி. இங்கே பாருங்கள், சைட்லலாம் துரு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் எதனாலன்னா வாட்டர் வர்றதுனால தான். இதனால தான் சத்தம் வரும். அதே மாதிரி உள்ளே பாருங்கள், வரியாக தேஞ்சிட்டு இருந்தாலும் உங்கள் சத்தத்தை வரதை கொஞ்சம் குறைக்கிறது கஷ்டம். பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. பிரேக் ஷூவில் நான் சொன்ன மாதிரி வரியாக போட்டுக்கோங்க. என்ன சொன்னேன், வரியாக அதாவது பிரேக் ஷூவில் ஒரு 3 இடத்துல கட்டு நல்லா போட்டுக்கோங்க. ரொம்ப டெப்த்தாக போக வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக ஒரு 1 mm இல்லை 1 mm வேண்டாம், 1.5 mm கோடு போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் பைக்லேருந்து வர சத்தத்தை ஒரு 90% கம்மி பண்ணலாம். நான் கம்மியில் சுத்தமாகவும் நிற்க வாய்ப்பு இருக்குது. பட் அப்படியும் வந்தாலும் சத்தம் அதிகமாக வராது. இதை பாருங்கள், என்னுடைய பிரேக் ஷூவில் நான் எப்படி வரியாக போட்டிருக்கேன்றதை பாருங்கள். இதை பாருங்கள், நான் இந்த மாதிரி வரியாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக போட்டுருக்காங்க. புது பிரேக் ஷூ மாற்றினாலும் அதில் கொஞ்சம் நாளில் சவுண்டு வரும். அதனால் நீங்கள் ஒரு 1 month எப்படி இருந்தாலும் சவுண்ட் இல்லாமல் இருக்கும். அந்த மந்த்து ஓட்டிட்டு அதுக்கடுத்து மறுபடியும் சத்தம் வருதுன்னா இந்த மாதிரி வரியாக போட்டுக்கோங்க. அதுக்கு ரொம்ப டெப்த்து போகக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் பைக்லேருந்து பிரேக் பிடிக்கிறப்போ வர சவுண்டு சுத்தமாக வராது. இதுக்கு நான் கேரண்டி தரேங்க. அது இன்னொரு காரணத்தினாலே வரும். வீல் அப்பு நான் சொன்ன பாருங்கள், வீல் அப்பில் அந்த மாதிரி வரியாக இருந்தால் அந்த மாதிரி சத்தம் வரதை கம்மி பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் கைட்டு இந்த இடத்துல இருக்க பாருங்கள் லிவர், இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டைட்டாக இருக்கக்கூடாது. அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னா கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து எப்போவுமே பிரேக் ஷூ மேலே படக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து விட்டுக்கோங்க. பிரேக் ஷூவை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஓல்டாக இருந்தால் இந்த இடம் லைட்டாக எம்எஸ் ஷீட்டில் போட்டு தேய்ங்க போதும். பிரேக் ஷூவை க்ளீன் பண்ணி மாட்டிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வேறு எதனா வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிரேக் ஷூ சேஞ்ச் பண்ணுறது, வீல் பேரிங் சேஞ்ச் பண்ணுறது, வேறு ஏதாவது உங்களுக்கு எதனா
வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோவை நெக்ஸ்ட்டு போஸ்ட் பண்ணுறேன். பிரேக் ஷூலாம் எப்படி மாட்டலாம், அதோட ப்ரொசீஜர் எல்லாமே நான் தெளிவாக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. மறக்காமல் லைக்கும் பண்ணிவிடுங்க.